ஹாய் கைஸ், நம்ம நைட்டு படுக்கிறப்ப என்ன நினைப்போம், காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும் அப்படின்னு படுப்போம். அலாரமும் வைப்போம், அலாரமும் அடிக்கும். ஆனால் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் தூங்கிடுவோம். ஆனால் அதெல்லாம் மீறி உங்களை எந்திக்க வச்சே தீர்வன்ட்டு கேஜெட் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. அது இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் கூட அவைலபிளாக இருக்குது. அந்த கேஜெட் என்ன அங்கே தெரிஞ்சுக்கலாம். அது பேர் கார்பெட் அலாரம் கிளாக். நம்ம தரைக்கு விருப்பம்ல கார்பெட்டு, அதில் அலாரம் கிளாக் இருக்கிற மாதிரி உள்ள கேஜெட். நம்ம காலையில் அந்த அலாரம் அடிக்கிறப்ப எந்திரிச்சு அந்த கார்பெட் மேலே 3 நிமிஷம் நின்னா மட்டும்தான் அந்த அலாரம் ஆஃப் ஆகும். ஏன்னா அதில் டச் சென்சார் பொருத்திருக்காங்க. நம்ம படுத்துக்கிட்டே இருக்கிறப்ப அலாரம் அடித்தா கண்டிப்பாக ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவோம். ஆனால் எந்திரிச்சு ஒரு 2 நிமிஷம் நின்னோன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கமே தெளிஞ்சு போயிடும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் வின்சென்ட் டாம்ன்ற ஒருத்தர் இந்த அலாரம் கிளாக்கை கண்டுபிடிச்சாரு. இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. 20,000 கிட்ட வரைக்கும் வருது. வேணும்னா வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி இந்த அலாரம் கிளாக்கில் நம்ம சவுண்ட்ஸ், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி சவுண்ட் வச்சுக்கலாம், மோட்டிவேஷன் ஸ்பீச் வச்சுக்கலாம், கம்ப்யூட்டர் USB மூலமா கனெக்ட் பண்ணி இந்த செட்டிங்ஸ் எல்லாம் நம்ம மாற்றிக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. சிம்பிளாக இது எல்லாம் வேண்டாம், அம்மா கிட்ட சொன்னால் போதும், காலையில் மூஞ்சில் தண்ணி ஊற்றி எழுப்பி விடுவாங்க. அதை விட பெரிய அலாரம் கிளாக் என்னங்க வேணும்? ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.